வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்கும் வணக்கங்க. இது வரைக்கும் நம்ம பட்ஜெட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒன்று பெல் ஐக்கான் அழுத்துங்க. நம்மள எப்பப்பெல்லாம் புது வீடியோ போடுறோமோ அப்போலாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்கிட்ட இருக்குது ரெட்மி நோட் 4 மொபைல். இந்த மொபைலுக்கு பேட்ரி ரீப்ளேஸ்மெண்ட்டும் நம்ம பண்ண போகிறோம். அதாவது வேறு ஒரு பேட்ரி வாங்கி இதில் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோனா இதுதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே இன்றைக்கி போகலாம். இந்த ஒரு பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட்டு பார்த்திங்கன்னா எந்த ஒரு எடிட்டிங் இல்லாமல் ஒரே ஸ்கிரிப்டாக எடுத்திருக்கேன். ஒரு எடிட்டிங் எந்த ஒரு இதுவும் பேக்ரவுண்ட் மியூசிக் எதுவுமே இல்லை, நேச்சுரலாக எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோ தொடர்ந்து வரும். பேட்ரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு உங்கள் மொபைல் இருக்குது. இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா சிம் ரிஜெக்டர் பின்னு, இந்த பின்னு, ஒரு சின்ன சிசர் இருக்குது, கட்டர் எடுத்துங்க. இந்த ஒரு சின்ன கட்டர் இருக்குது, நான் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். மற்றபடி உங்களுக்கு தேவைன்னா இந்த மாதிரி ஒரு டூல்ஸை அமேசானில், ஃப்ளிப்கார்ட்லேயே ஒரு அமேசானில் ஷாப்பிங் பண்ணிங்கன்னா ₹100 தான் வரும். இந்த மாதிரி டூல்ஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. இது தேவைப்படாது, இதனால் வாங்கி ஒன்று கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போதுமே நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ முதல்ல வாங்க சிம் ரிஜெக்டர் பின் எடுத்து சிம்மை கழட்டுவோம். சிம் ட்ரையை முதல்ல எடுக்கணும். பாருங்க, சிம் கார்டு மூரமாக வச்சிடலாம். கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்கள் புதுசாக பிரிச்சிங்கன்னா இந்த கீழே இந்த சார்ஜர் பின்னுக்கிட்ட லைட்டாக ஒரு குத்து விடணும். அப்போ தான் உங்களுக்கு இது எடுக்கும். அப்போ ஆல்ரெடி ஏற்கனவே பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம், அதனால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதை வச்சு இழுத்திங்கன்னா முதல்ல எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு பதிலாக நான் டூல்ஸ் வாங்க சொன்னேன். டூல்ஸ் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டூல்ஸை வச்சு நீங்கள் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம். இது புதுசாக கலட்டுறவங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆல்ரெடி நிறையா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த டோர் எடுத்து ஓரம் வரும். ஒவ்வொரு மொபைலில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டு இதோட ஒட்டி வரும். நம்ம கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கணும் கழட்டையில். இதான் பேட்டரியோட பவர். இது முதல்ல அந்த பேட்டரியை ரிமூவ் பண்ணணும். அதுக்கு நான் ஆல்ரெடி ஏற்கனவே மாற்றிருக்கனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பேட்ரி பிரித்து வீணாக போய்ட்டு டேமேஜ் பேட்டரி. என்கிட்ட இந்த சிசர் இருக்குது பார்த்தீங்களா, சிசர் ஐக்கியம் எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஸ்டிக்கர் இருக்கும். அதாவது இந்த ஸ்டிக்கர் தான் கம்மே. இந்த பேட்டரி கம் போட்டு ஒட்டியிருப்பாங்க. நீங்கள் இந்த பேட்டரி கம் போட்டு விட்டுக்கலாம். முதல்ல இந்த ஸ்டிக்கர் ரெண்டையும் பிரித்து எடுத்துருக்கணும். எடுத்து நீங்கள் வரலைன்னா கொஞ்சம் லைட்டாக அந்த பேட்டரி கொஞ்சம் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இந்த இடத்துல தூக்கி பிடிச்சிக்கிட்டு இந்த சிசரில் லைட்டாக விட்டிங்கன்னா அந்த கம்மை மட்டும் எடுத்து விட்டுரும். நீர் சிசரில் இந்த கம்மை லைட்டாக அப்படியே கீழே எடுத்து விட்டிங்கன்னா, அதாவது பேட்டரி தூக்கி பிடிச்ச மாதிரியே இல்லைன்னா லைட்டாக அங்கிட்ட தான் தூக்கிக்கணும். லைட்டாக அப்படியே சிசர் ஐக்கானில் சிசரில் அப்படியே எடுத்து விட்டிங்கன்னா அந்த கம்மை மட்டும் எடுத்துடும். வாங்க ரிமூவ் பண்ணுவோம். இப்போ பேட்டரி அவ்வளோ சீக்கிரம் வராது. முதல் தடவை கழட்டுறப்ப ரொம்ப சிரமப்படணும். இந்த சிஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா,
இந்த இடத்துல வர்றது பார்த்திங்கன்னா ஏரியல், உங்கள் டவர் எடுத்து கொடுக்குறது ஏரியல் வரும். அதில் டச் பண்ணிடாதீங்க. இந்த பேட்டரி கீழே மட்டும் லைட்டாக அப்படியே டபுளாக எடுத்து விட்ருங்க. 2 சைடு அது மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவோம். சீக்கிரம் பச விடாது. நான் ஆல்ரெடி கழட்டியிருந்ததுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்துடுது. பேட்டரி எடுத்துகிட்டு இந்த பின் இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து விட்ருங்க. முதல்ல இதை எடுத்துகிட்டு தான் பண்ணணும். இந்த பேட்டரி ஓரமாக வச்சுருவோம். அமேசானில் இந்த 5 பண்ண சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பேட்டரியோட பேக்கேஜ் தான். ஃபேக் வீடியோ இருக்கிறவங்க கூடாதனால நான் பேக்கேஜை வீடியோவிலே உடச்சிட்றேன். பேட்ரி பில்லு நமக்கு தேவையில்லை, நமக்கு தேவை பேட்ரி தான். இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா அமேசானில் ஒரு 600 ரூபாய் கிடைக்குது. இந்த வீடியோ கீழே கூட அந்த பேட்டரியோட லிங்க் கொடுத்துருக்கேன். யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எடிட்டிங் இல்லாமல் ஸ்கொயராக உங்களுக்கு எடுத்து அப்படியே பண்ணுறேன். யாருமே இல்லாமல் பண்ண மாட்டாங்க, எல்லாம் எடிட் பண்ணி தான் வீடியோவை போடுவாங்க. நம்ம சேனல் அப்படி கிடையாது. புது பேட்டரி, பழைய பேட்டரி அங்கே இருக்குது. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை அப்படியே மடக்கி விட்டுலாம். பேட்டரி இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிட்டு பின் அமுத்து விட்ருங்க. பேக் டோரை மூடிடுவோம். சிம் ரிஜெக்டரை மொபைல் ஆன் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, எப்படி பேட்டரி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்க வரேன். உங்களை விடைபெறுவது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.